ஓம் சாய்ராம். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் உன்னை தொடர்ந்த காலம் உனக்கு இப்போது கடந்த காலமாக மாறப்போகிறது. நீ பேரொளியாய் ஜொலிக்கப் போகின்றாய். நீ வெற்றி பெறுவதற்கு எந்த விஷயத்தை விட்டு கொடுத்தால் நீ சந்தித்த துன்பம் நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள் அனைத்தும் சூறாவளியாக உன்னை சூழ்ந்த போது அதற்கு எதிராக போராடி மேலோங்கி நிற்கின்றாய். உன் மன தைரியம் எத்தையகது. மற்றவர்களின் பேச்சுக்கள் உன்னை காயப்படுத்தினால் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றி என்ற பெயர் கொண்ட ஆத்மா நீதான். உன்னை வளரவிடக்கூடாது என நினைத்தவர் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகின்றாய். உன்னை மாயை விதி போன்ற எதிர்மறை எண்ணங்கள் ஆட்டி படைத்தாலும் உன் எதிர்மறை நேரங்கள் எதிராக உன்னை சந்தித்த போதெல்லாம் அதை மீறி எழுந்து நின்றாய். என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கென்று நான் பூரிப்படைந்தேன். குழந்தையே, தேடிய விஷயங்கள் உனக்கு பதிலளித்ததா, அதனால் உன் மனம் அமைதி அடைந்ததா என்று யோசித்து பார்த்தாயா? என்றைக்கும் ஒன்றை புரிந்து கொள். உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதியை தொலைவதற்கான எதிரி. மனதளவில் நொறுங்கி போய் உள்ளாய் என்று நான் உன் சாயப்பா அறிவேன். நிச்சயம் உன் வாழ்வு விடியும் காலம் வரும். உன்னோடு நான் இருக்கின்றேன். அதனால் நீ பயப்படாதே, கலங்காதே. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் நீற்றுவேன். அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்துதான் வாழ்வில் உன்னை சுற்றுபவர்கள் இருப்பார்கள். நீ அவர்களை நேசிக்கும் எண்ணத்தை வளர்த்துக்கொள். அது உன்னால் சில சூழ்நிலைகளில் முடியாத போது ஒளிந்து நிற்காதே, வெளிப்படையாக நில். அது உன்னை எப்போதும் காக்கும். குழந்தையே, கலங்காதே. நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். 1000 அறிவுரைகளை விட ஒரு அனுபவம் ஒரு சிறந்த பாடத்தை தரும். பிறரை ஏமாற்றி விடாதே. உனது முயற்சியை பார்த்து வெற்றியே உன்னை தேடி வரும். உன் இலக்கை நோக்கியோடு. உன் சோர்வில்லா மனம் பார்த்து காலமே கைகட்டி நிற்கும். நீ பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் உன்னை சிக்கலிலிருந்து பாதுகாப்பதற்கு நான் வருவேன் தங்கமே. மாற்றங்கள் வரும் சந்தர்ப்பத்தில் கவலை கொள்ளாதே. அது உன் வெற்றிக்கான மாற்றமாக கூட இருக்கலாம். கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. எதுவும் நிரந்தரமல்ல. உன் எதிர்காலத்துக்கு நானே பொறுப்பு.